கர்த்தருக்குள் என் உள்ளத்தை இளைப்பார பண்ணும். பிலேமோன் 1:20. இங்கு பவுல் பிலேமோனுக்கு ஒரு மன்றாட்டு கடிதம் எழுதுகிறார். அது யாரை பற்றி என்றால், பிலேமோனுக்கு அடிமையாயிருந்து பிலேமோனை விட்டு ஓடிப்போன ஓனேசிமு என்பவனை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படி எழுதுகிறார். பிலேமோன் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறுவது போல பரிசுத்தவான்களிடத்திலும் அன்பு கொண்டிருக்கிறார். ஓனேசிமு பவுலின் மூலம் ரட்சிக்கப்பட்டு இவன் வரலாறை அறிந்த பின்னர் பவுல் பிலேமோனுக்கு எழுதுகிறார். பிலேமோன் தன் இஷ்டப்படி ஓனேசிமுவிற்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் அவரிடத்தில் அன்பு இருக்கிறதை அறிந்த பவுல் கடிதத்தில் கர்த்தருக்குள் என் உள்ளத்தை இளைப்பார பண்ணும் என்று எழுதுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை பகைத்தவர்கள் மனம் திரும்பி விட்டார்கள் என்று யாராவது நம்மிடம் மன்றாடினால், மன்றாடுபவரின் உள்ளத்தை கர்த்தருக்குள் இளைப்பார பண்ணும் பொருட்டு தவறு செய்தவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் உள்ளம் உடையும் அளவிற்கு பேசிவிடக்கூடாது. ஏனென்றால் நமக்காகவும் இயேசு பிதாவினிடத்தில் மன்றாடுகிறார் அல்லவா? கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.